ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கேரக்டர் எப்படி வாங்கினேன்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த கேரக்டர் எப்படி வாங்க போகிறோன்னா, இதோ இந்த ட்ரெஸ்ஸு மாதிரி இருக்கிறதுல போய்ட்டு இவன் நம்ம காட்டும். இப்போ இவனை வாங்கினா 500, இந்த மாதிரி இதில் 500 தான். இவனை மட்டும் 1000 ருபீஸ் அது மாதிரி இருக்கும். அதை கொடுத்து நீங்கள் காசு கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வாங்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம இப்போ இன்னும் ஒரு கேம் போடலாம். வாங்க ஸ்ட்ரைட்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அடா என்னடா இது, என்ன ஊரில்? ஐயோ, தொத்திட்டு வரான்டா இவன். யாரா நீ? தொத்திட்டு வர பக்கத்து காமெடி பீஸ் மாதிரி இருக்கான்டா. என்ன கொடுக்கலாம்? சரி, இதை கொடுத்து விடுவோம். ஐயோ, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், திரும்பி போய் பார்க்கலாம். அதில் நம்ம தோற்றுட்டோம். அடுத்த மேட்ச் தான் போட்டாகணும். போடுவோம். சிரிக்கிறான்ப்பா. ஓ மை காட், என்ன கொடுக்கலாம்? சரி, இந்த மம்மியை கொடுத்து விடுவோம். ஐயோ, ஓ மை காட். சரி, நம்ம 400 ரூபா கொடுப்போம். மேட்சை போடுவோம். மேட்ச் தான் நம்மளுக்கு முக்கியம். ஓடிட்டான்டா. ஓடி போட்டா சித்தப்பா. துரத்துறான்டா. அச்சோ, துரத்துறான்டா. ஓமேகா சாடிச்சுட்டு டான்ஸ் ஆடுறான்டா. நம்மக்கிட்டே டான்ஸா? நோ தேங்க்ஸ்ரா. நம்மக்கிட்டே டான்ஸ் ஆடுறானுங்கடா. திரும்பி போடுற லெவலில் யாருக்கிட்ட டான்ஸு? அவனை இன்றைக்கி நம்ம டான்ஸ் ஆடுறோம்டா. அவள் தான்டா முடிவு பண்ணிட்டேன்டா. டான்ஸுடா நம்மளுக்கு இன்றைக்கி. உங்களுக்காகவே 3 மேட்ச் போட வேண்டியதாக இருக்குது சார். கரண்டே போடுவோம். செத்து போட்டாங்கடா செத்தப்பா. அடப்பாவி, செத்து போட்டான். சக்க திரும்பி வரானே. ஆடா பாவி, இப்படி துரோகம் பண்ணுறேடா எனக்கு. சரி, பூனை கொடுப்போம். ஓடு பயந்து ஓடுறா ரசா, ஓடு. ஐயோ, வரான்டா, திரும்பி வரான்டா. இவன் எங்கேருந்து பிடிச்சானே தெரிலப்பா. பத்தில் நம்மளும் அமௌண்ட்டு போட்டு டான்ஸ் ஆடுவோம்ல. நின்றுக்குன்னு அப்படியே போங்கடா. ஓடியாச்சு. போடா, வின்னுடா. லெவலு வின்னுடா. அவ்வளோதான். நோ தேங்க்ஸ். நீங்கள் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறீங்களா? எங்களுக்கு மனோஜானன் சேனலில் கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் லைக்கை தட்டி விட்டு ஷேரையும் ஒருத்தவங்களுக்கு பாஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். நான் கேட்டுக்கிறது இவ்வளோதான்.